நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கம்பஷன் சிஏ இன்ஜின் பார்க்க போறோம். நம்ம கிராங்க் ஆங்கிளுக்கும் டிகிரி ஆஃப் கிராங்க் ஷாஃப்ட் ரொட்டேஷன் டைமுக்கும் அப்புறம் ப்ரெஷர் டைம் டயக்ராம் வந்து பார்க்குறோம். ப்ரெஷர் டைம் டயக்ராமில் சம் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது பார்ப்போம். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பரிக் ப்ரெஷரை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ இது வந்து கம்ப்ரெஷன் ப்ரெஷரை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஏலேருந்து பி இட் இஸ் கால்ட் அஸ் இக்னிஷன் டிலே பீரியட். கம்பஷன் ஸ்டார்ட் ஆஃப் த இன்ஜெக்ஷனுக்கும் ஸ்டார்ட் ஆஃப் த கம்பஷனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து இக்னிஷன் டிலே பீரியட் சொல்லுவாங்க. அடுத்தது பி டு சி வந்து அன்கண்ட்ரோல்டு கம்பஷன் ஆர் ரேபிட் கம்பஷன் சொல்லுவாங்க. இங்கேருந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இட் இஸ் அன்கண்ட்ரோல்டு கம்பஷன் ஆர் ரேபிட் கம்பஷன் சொல்லுவாங்க. சி டு டி வந்து தேர்ட் ஸ்டேஜ் இட் இஸ் கண்ட்ரோல்டு கம்பஷன். இங்கே ரேபிடாக ரைஸ் ஆகுது, அங்கே கொஞ்சம் ரைஸ் ஆகி ஃபாலோ ஆகுது கண்ட்ரோல்டு கம்பஷன். ஃபோர்த் ஸ்டேஜ் வந்து ஆஃப்டர் பர்னிங் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது ஃபுல்லாகவே ஆஃப்டர் பர்னிங்ட்டாங்க. ஸோ இந்த சிஐடியில் 4 ஸ்டேஜ் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆஃப் த இன்ஜெக்ஷனுக்கும் ஸ்டார்ட் ஆஃப் த கம்பஷனுக்கும் என்னென்னா 0.001 செகண்ட் தான் வரும். ஸோ ஏ டு பிக்கு வந்து டைம் என்ன அப்படின்னு இக்னிஷன் டிலே பீரியட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது 0.0001 2 ஒரு 1 செகண்ட் அப்படி தான் வரும். ஸோ அது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இக்னிஷன் டிலே பீரியடில் வந்து என்னென்னலாம் பிரிக்கிறாங்க அப்படின்னா ஃபிசிக்கல் டிலே, கெமிக்கல் டிலே அப்படின்னு சொல்லிட்டு 2 வகையாக பிரிக்கிறாங்க. ஃபிசிக்கல் டிலேயில் வந்து டைம் பிட்வீன் த பிகினிங் ஆஃப் இன்ஜெக்ஷன் அண்ட் ரீச்சிங் த கெமிக்கல் ரியாக்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஃபிசிக்கல் டிலே. கெமிக்கல் ரியாக்ஷன் வர்றது முன்னாடி வரைக்கும். அதே ஃப்ரீ ஃப்ளேம் ரியாக்ஷன் ஸ்டார்ட் ஸ்லோலி தென் ஆக்சிலேட் அண்ட் ஸ்டெபிளைஸ்டு ஃப்ளேம். ஸ்டெபிளைஸ்டு ஃப்ளேம் ஃபார்ம் ஆகிற வரைக்கும் என்னன்னா ஸ்டெபிளைஸ்டு ஃப்ளேம் ஃபார்ம் ஆகி கம்பஷன் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் கெமிக்கல் டிலே. ஸோ ஃபிசிக்கல் டிலேனா டைம் பிட்வீன் த பிகினிங் ஆஃப் இன்ஜெக்ஷன் இங்கே இருக்கான் அண்ட் அப் டு த ரீச்சிங் த கெமிக்கல் ரியாக்ஷன் ஸ்டார்ட் ஆஃப் த கம்பஷன் கிடையாது நடுவில் எங்கேயோ கெமிக்கல் ரியாக்ஷன் வரைக்கும் வரணும். கெமிக்கல் ரியாக்ஷன் வந்ததுக்கப்புறம் அது இந்த இடம் வச்சுக்கோங்களேன், இது வந்து 1 வச்சுக்கோங்க. இந்த ஏலேருந்து 1 வரைக்கும் ஃபிசிக்கல் டிலே டைம் பிட்வீன் த பிகினிங் ஆஃப் த இன்ஜெக்ஷன் ரியாக்டிங் ரீச்சிங் த கெமிக்கல் ரியாக்ஷன் வரைக்கும் ஃபிசிக்கல் டிலே. கெமிக்கல் டிலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் இன் விச் ஃப்ரீ ஃப்ளேம் ரியாக்ஷன் ஸ்டார்ட் slowly accelerated and from the stabilized flame front and the combustion start in the combustion start வரைக்கும் அது chemical delay அப்படின்றாங்க. அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா rapid or uncontrolled combustion பார்த்தீங்கன்னா delay period to the point of maximum pressure of the indicator diagram வந்து rapid combustion or uncontrolled combustion சொல்லுவாங்க. rate of pressure ரைஸ் எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா fuel injected and accumulated is directly proportional to the time of the injection and engine speed. So rate of pressure rise வந்து எது சார்ந்திருக்கும்னா time of the injection and engine speed சார்ந்திருக்கும் அப்படின்னாங்க. higher the delay period higher would be the rate of pressure அப்படின்னு சொல்றாங்க. So delay period அதிகமாக pressure வந்து அதிகமாகும். During this period it is difficult to control the amount of fuel burnish. So amount of fuel வந்து burn ஆகுறத நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால தான் அது uncontrolled combustion சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீரியட் ஆஃப் கண்ட்ரோல்டு கம்பஷன் ஒரு சர்டன் லெவலுக்கு அப்புறம் அது கண்ட்ரோல்டாக மாறும், அன்கண்ட்ரோல்டு கண்ட்ரோல்டாக மாறும். அப்போ என்னன்னா ஒன்ஸ் த ஃபியூல் அக்குமுலேட்டட் during the delay period is burned, the period of uncontrolled combustion temperature and pressure in the cylinder will be so high. So uncontrolled combustionல பிரஷரும் டெம்பரேச்சரும் அதிகமாக இருக்கும். Hence the further quantity of fuel injected will burn as soon as it leaves the nozzle. So uncontrolled combustion நடந்து இருக்கு, அப்புறம் நாசில் வந்து ஃபியூல் வந்தோம்னா உடனே பற்றிக்கும் அப்படின்றாங்க. Because sufficient O2 present in the சிலிண்டர். ஸோ ஓட்டு இருக்கிற காரணத்தால அது வந்தவொடனே உடனே பற்றிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் ஆஃப்டர் பேர்னிங்கில் வந்து கம்பஷன் ப்ராசஸ் ஷல் எண்ட் ஆஃப்டர் தேர்ட் ஸ்டேஜ் டியூ டு த புவர் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஃபியூவல் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னாங்க. கம்பஷன் கண்டினியூஸ் டூரிங் த பார்ட் ஆஃப் எக்ஸ்பேன்ஷன் ஸ்ட்ரோக் தான் வந்து ஆஃப்டர் பேர்னிங் சொல்கிறாங்க. என்ன பார்க்க போகிறோம்னா நாக்கிங் இன் எஸ்ஏ இன்ஜினுக்கும் நாக்கிங் இன் சிஏ இன்ஜினுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்க்க போகிறோம். நாக்கிங் ஆர் டிட்டோனேஷன்ன்றது என்ன அப்படின்னா SI engine it is due to the auto ignition of the end charge. SI engine end charge நால நடக்குது. auto ignition of the end charge before reaching the flame front in the part of the combustion chamber. ஒரு flame front வந்து combustion chamber க்கு வரதுக்கு முன்னாடி auto ignition of end charge நால நடக்கிறது தான் knocking in SI engine. அடுத்து knocking in CI engine பார்த்தா due to accumulation of the fuel during the large delay period. இதனாலன்னு பார்த்தீங்கன்னா accumulation of the fuel தான் காரணம் இதுக்கு.
சி இன்ஜினுக்கு டியூ டு த லார்ஜ் டிலே பீரியட் இங்கே வந்து இருக்கனால நமக்கு வெரி ஹை ப்ரெஷர் கிரியேட் ஆகிட்டு அந்த நாக்கிங் இன் சி இன்ஜின் நடக்குது அப்படின்றாங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இட் டேக் பிளேஸ் அட் எண்ட் ஆஃப் த கம்பஷன் ப்ராசஸ். இது வந்து எண்ட் ஆஃப் த கம்பஷன் ப்ராசஸ், இது வந்து பிகினிங் ஆஃப் த கம்பஷன் ப்ராசஸ். ஸோ சிஏ இன்ஜின் வந்து பிகினிங் ஆஃப் த கம்பஷன் ப்ராசஸ் அப்படின்றது கண்டுபிடிச்சிங்கன்னா சி ஆல்பபெட்டில் சி வந்து முன்னாடி வரும், இங்கே எஸ் வந்து பின்னாடி ஏபிசிடி எழுதிட்டே போனீங்கன்னா எஸ் வந்து பின்னாடி வரும், சி வந்து முன்னாடி வரும். ஸோ முன்னாடி அப்படின்னா சிஏ இன்ஜினில் பிகினிங் ஆஃப் த கம்பஷன் ஞாபகம் வச்சுங்க, எஸ்ஏ இன்ஜினில் end of the combustion. SI engine knocking take place at the end of the combustion. CI engine la beginning of the combustion. இங்க pressure rise is very high during knocking. இதல பாத்தீங்கன்னா homogeneous mixture, நமக்கு ஏரையும் fuelயும் mix பண்ணி அனுப்புவாங்க. So pressure rise வந்து அதனால நம்ம very high அப்படின்றது தெரியும். Knocking is due to the auto ignition of the more fuel accumulation due to the long delay period. So pressure rise is not so high அப்படின்றது சொல்றாங்க இங்க. So இதான் வந்து CI இன்ஜினுக்கும் SA இன்ஜினுக்கும் உள்ள நாக்கிங் உள்ள வேறுபாடு. அடுத்தது டிஃபரன்ஸ் பிட்வீன் நாக்கிங். இப்போ நாக்கிங் நல்லதா கெட்டதா அப்படின்னா கெட்டதுன்னு பச்சுன்னு சொல்லணும். ஸோ நாக்கிங் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா கெட்டது. கெட்டதை வந்து தவிர்க்கிறது தான் இன்ஜினோட வேலை. ஸோ எப்படி நாக்கிங்கை ப்ரிவென்ட் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 3 விஷயம் ஞாபகம். எண்ணெய் அதிகப்படுத்தணும், எண்ணெய் அதிகப்படுத்தணும், டி அதிகப்படுத்தணும், அப்புறம் டி அதிகப்படுத்தணும். எண்ணெய் வந்து ஸ்பீடு, எஸ்ஐ இன்ஜினில் என்டிடியை அதிகப்படுத்தினா நம்ம வந்து நாக்கிங்கை தவிர்க்கலாம். சரியா? என்டிடி அதிகம். என் ஃபார் ஸ்பீட் அதிகப்படுத்துகிறாங்க, டி ஃபார் டிலே பீரியட் அப்போ அதை லாங் பண்ணுறாங்க, டி ஃபார் செல்ஃப் இக்னிஷன் டெம்பரேச்சர் அதை அதிகப்படுத்தான் தவிர்க்கலாம். ஸோ மற்ற யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பஷன் வால் டெம்பரேச்சர் வந்து கம்மி பண்ணணும், லோட் ஆஃப் த இன்ஜினை கம்மி பண்ணணும், இன்லெட் ப்ரெஷரை கம்மி பண்ணணும், இன்லெட் டெம்பரேச்சரை கம்மி பண்ணணும், கம்ப்ரஷன் ரேஷியோவை கம்மி பண்ணணும். ஸோ இன்லெட் டெம்பரேச்சரை கம்மி பண்ணணும், இன்லெட் ப்ரெஷரை கம்மி பண்ணணும், அப்புறம் லோடை கம்மி பண்ணணும், கம்பஷன் வால் டெம்பரேச்சரை கம்மி பண்ணணும். அவ்வளோதான். ஸோ இவங்கெல்லாம் வந்து கம்மி பண்ண வேண்டிய கம்ப்ரஷன் ரேஷியோவை கம்மி பண்ணணும். ஸோ கம்மினா 5 பேர் வந்துருக்காங்க. 5ல் வந்து இன்லெட் டெம்பரேச்சர் 1, கம்பஷன் வால் டெம்பரேச்சர் 1, இன்லெட் ப்ரெஷர் 1, அப்புறம் லோடு கம்ப்ரஷன் ரேஷியோ மட்டும் மறக்கவே கூடாது. ஏன்னா வந்து கம்ப்ரஷன் ரேஷியோ எஸ்ஐ இன்ஜினுக்கு லோ கம்ப்ரஷன் ரேஷியோ, சிஐ இன்ஜினுக்கு ஹை கம்ப்ரஷன் ரேஷியோ அப்படின்றது. இப்போ இங்கே என்டிடியை கம்மி பண்ணால் நாக்கிங் தவிர்க்கலாம். அப்படியே உல்ட்டாவா வரும். ஒன்றே ஞாபகம் வச்சுங்க, இன்னொன்று வந்து உல்ட்டா அப்படியே மாற்றி போட்டுருங்க. இங்கே லோனா அது ஐயா தான் இருக்கும், இங்கே லோனா அது ஐயா தான் இருக்கும், இது லோனா அது ஐயா தான் இருக்கும், இது ஐனா அது லோவாக இருக்கும், இது லாங்னா அது ஷார்ட்டாக இருக்கும், இது லோனா ஐயா இருக்கும், லோனா ஐயா இருக்கும், ஐனா லோவாக இருக்கும். ஏதாச்சும் ஒன்று ஞாபகம் வச்சுட்டு இன்னொன்று வந்து வைஸ் வர்சா அப்படின்னு கொண்டு வந்து நல்லது. அப்படியே உல்ட்டாவாக வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சா ஈஸி. இப்போ என்டிடி வந்து எனக்கு வந்து நாக்கிங் டு ப்ரிவென்ட் இன் எஸ்ஐ இன்ஜின் அப்படின்னா நான் கண்ணை மட்டும் சொல்லுவேன் என்டிடி. ஸ்பீட் அதிகப்படுத்துங்க, டிலேவை லாங் ஆக்குங்க, லாங் டிலே பீரியடாக மாற்றுங்க. டி ஃபார் செல்ஃப் இக்னிஷன் டெம்பரேச்சரை அதிகப்படுத்துங்க. இது வந்து எஸ்ஐ இன்ஜின் மட்டும்தான். சிஐ இன்ஜினை நான் படிக்கவே மாட்டேன். சிஐ இன்ஜினா உல்ட்டா அப்படின்னு ஆச்சுங்க. உல்ட்டா அப்படின்னா இது அப்படியே கவுத்தி போட்டால் சிஐ இன்ஜின் வந்துடும். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆக்டேன் நம்பர் என்னன்னு பார்க்க போகிறோம். ஆக்டேன் நம்பர்ன்றது வந்து ஒரு பெட்ரோலோட இக்னிஷன் குவாலிட்டியை மெஷர் பண்ணுறதுக்கான நம்பர் தான் ஆக்டேன் நம்பர் சொல்லுவாங்க. இட் இஸ் அமௌண்ட் ஆஃப் ஐசோ ஆக்டேன் பை த வால்யூம் இன் த மிக்சர் ஆஃப் ஐசோ ஆக்டேன் அண்ட் N-octane which is create the equal amount of NOx as created by the actual SAE fuel அப்படின்றானுங்க. இது என்ன அப்படின்னா ஒரு ஆக்டேன் இருக்குன்னா ஐசோ ஆக்டேன் இருக்குன்னா it is the fraction of isooctane in the mixture of isooctane and N-octane அப்படி சொல்லுவாங்க. isooctane and N-octane இந்த fraction தான் வந்து ஆக்டேன் நம்பர் சொல்லுவாங்க. இந்த ஆக்டேன் நம்பர் இப்போ இந்த ஆக்டேன் நம்பர் சொல்கிற குவாலிட்டி வந்து நம்ம அந்த கரெக்டாக அந்த ஃபியூலில் டெசிக்னேட் பண்ணியிருப்பாங்க. ஆக்டேன் நம்பர் இஸ் மெஷர் ஆஃப் ரெசிஸ்டன்ட் ஆஃப் கேசோலின் டு டெட்டனேஷன் ஆர் ப்ரீ இக்னிஷன் இந்த எஸ்ஐ இன்ஜின் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து டிட்டனேஷனுக்கு ரெசிஸ்ட் பண்ணக்கூடிய தன்மை தான் ஆக்டேன் நம்பரில் சொல்லுவாங்க. இது ப்ரீ இக்னிஷன் ஆஃப் ஃபியூலை வந்து இது பண்ணுறதுக்கு ரெசிஸ்ட் பண்ணுற தன்மை தான் ஆக்டேன் நம்பர் சொல்லுவாங்க. ஃபார் கம்பேரிங் த ஆன்டி-நாக் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் கேசோலின் 2 ரெஃபரன்ஸ் ஃபியூல் ஆர் யூஸ்ட். அது என்ன 2 ரெஃபரன்ஸ் ஃபியூல் நம்ம யூஸ் பண்ணுற ரெஃபரன்ஸ் ஃபியூல் யாருன்னா
ஒன்று ஐசோ ஆக்டேன், இன்னொன்று நார்மல் ஹெப்டேன் அப்படின்றது ரெண்டு ரெஃபரன்ஸ் ஃபியூல் யூஸ் பண்ணுறாங்க. நார்மல் ஹெப்டேனுக்கு சிம்பிள் வந்து C7H16, ஐசோ ஆக்டேனுக்கு C8H18. அதாவது இது ரெண்டுமே வந்து இப்போ CnH2n+2 ஃபார்முலா ஃபாலோ பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஸோ 7 போட்டால் 7 2 14 வருது, 8 போட்டால் 8 2 16 18 வருது. ஸோ நார்மல் ஹெப்டேனும் அதே ஃபேமிலியில் வருது, ஐசோ ஆக்டேனும் அதே ஃபேமிலியில் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஐசோ ஆக்டேனுக்கு நார்மல் ஹெப்டேனுக்கு வந்து ஆக்டேன் நம்பர் வந்து 0. அப்போ என்ன அர்த்தம்னா விச் கிவ்ஸ் மேக்ஸிமம் நாக்கிங், ஸோ அதிகமாக நாக் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இதில் வந்து ஐசோ ஆக்டேனுக்கு வந்து ஆக்டேன் நம்பர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐசோ ஆக்டேனுக்கு ஆக்டேன் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 அப்படின்னு சொல்லுவாங்க. இட்ஸ் 100. ஆக்டேன் நம்பர் வந்து இதுக்கு 100, அதுக்கு 0, which gives minimum knocking. இது 100 ஆக்டேன் நம்பர் இருந்தால் மினிமம் நாக்கிங், 0 ஆக்டேன் நம்பர் இருந்தால் மேக்ஸிமம் நாக்கிங் அப்படின்றது புரிஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் இது ஸ்ட்ரெயிட் செயின் பெராஃபின். இது பார்த்தீங்கன்னா இது பெராஃபின் ஃபார்முலா CnH2n+2. இது வந்து ஐசோ ஆக்டேன் வந்து காம்ப்ளெக்ஸ் செயின் பெராஃபின் அப்படின்றாங்க. இது ஸ்ட்ரெயிட் செயின் பெராஃபின். ஒன்று நார்மல் ஆக்டேன் வந்து ஸ்ட்ரெயிட் செயின் பெராஃபின், ஸோ அதுக்கு ஆக்டேன் நம்பர் 0. இது காம்ப்ளெக்ஸ் செயின் பெராஃபின், அதுக்கு ஆக்டேன் நம்பர் 100ன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஐடி ப்ரோன் டு நாக், ஏன்னா மேக்ஸிமம் நாக்கிங்னா ப்ரோன் டு நாக். இது ஐடி ரெசிஸ்டன்ட் டு நாக் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஸ்மால் இக்னிஷன் டிலே அண்ட் லோ இக்னிஷன் செல்ஃப் இக்னிஷன் டெம்பரேச்சர் கிடைக்கும். இவருக்கு வந்து லாங் இக்னிஷன் டிலே அண்ட் ஹை செல்ஃப் இக்னிஷன் டெம்பரேச்சர் வந்து கிடைக்கும் ஐசோ ஆக்டேனுக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து Ctane நம்பர் பார்ப்போம். Ctane நம்பர் வந்து it denotes quality of the diesel அப்படி சொல்லலாம். ஸோ டீசல் ஃபியூலோட குவாலிட்டியை வந்து Ctane நம்பர் சொல்லுவாங்க. குவாலிட்டி ஆஃப் த பெட்ரோல் வந்து ஆக்டேன் நம்பர் சொல்லுவாங்க. ஸோ இது என்னன்னா it is the amount of cetane in the mixture of cetane and alpha methyl naphthalene அப்படி சொல்லுவாங்க. It is the fraction of cetane in the mixture of cetane and alpha methyl naphthalene சொல்லுவாங்க. இப்போ it is amount of cetane by volume, mass சொல்லக்கூடாது, by volume. The mixture of normal cetane and alpha methyl naphthalene which creates equal amount of NOx as created by the CIE fuel அப்படின்றது சொல்றாங்க. Ctane number is a measure of combustion quality. Octane number is the measure of combustion quality of the petrol. Ctane number is the measure of combustion quality of the diesel. It is a measure of ignition delay ன்னு கூட சொல்லலாம். Ctane number வந்து it is a measure of ignition delay என்றான். For comparing anti-knocking properties, diesel fuel, two reference fuel are used. ஒன்னு வந்து alpha methyl naphthalene, இன்னொன்னு normal cetane. alpha methyl naphthalene, normal cetane. ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் பாத்தீங்கன்னா alpha methyl naphthalene வந்து C11H10 சொல்றாங்க, normal cetane வந்து C16H34 சொல்றாங்க. So இதுல Ctane நம்பர் வந்து alpha methyl naphthalene க்கு 0, which gives maximum knocking. Cetaneக்கு வந்து it is 100, which gives minimum knocking. 100 இருந்தா minimum knocking, 0 வந்தா maximum knocking. இங்க காம்ப்ளெக்ஸ் செயின் பெராஃபின், அது ஸ்ட்ரெயிட் செயின் பெராஃபின். அப்படியே அங்க இங்க உல்டா மாறி வரும். இது காம்ப்ளெக்ஸ் செயின் பெராஃபின், இது ஸ்ட்ரெயிட் செயின் பெராஃபின். இது ஐடி ப்ரோன் டு நாக், இது ஐடி நாக் ரெசிஸ்டன்ஸ். இது லாங் இக்னிஷன் டிலே அண்ட் ஹை செல்ஃப் இக்னிஷன் டெம்பரேச்சர் கொடுக்கும். இது ஸ்மால் இக்னிஷன் டிலே அண்ட் லோ செல்ஃப் இக்னிஷன் டெம்பரேச்சர் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன பார்க்க போறோம்னா லூப்ரிகேட் சிஸ்டம் ஐசி இன்ஜின் பார்க்க போறோம். மிக்ஸ்ட் ஆர் மிக்ஸ்டு லூப்ரிகேஷன் ஒன்று இருக்கு. 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் யூஸ் பண்ணுவாங்க. ஜெனரலி ஸ்மால் பெட்ரோல் இன்ஜின், ஸ்கூட்டர், மொப்பட், பைக்லாம் மிக்ஸ்டு லூப்ரிகேஷன் ஆர் மிக்ஸ்டு லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க. வெட்சம் லூப்ரிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து அது ஸ்பிளாஷ் லூப்ரிகேஷன், மாடிஃபைட் ஸ்பிளாஷ் லூப்ரிகேஷன், ஃபியூல் ப்ரெஷர் லூப்ரிகேஷன் இருக்கு. அதே யூஸ் பண்ணோம்னா 4 ஸ்ட்ரோக் இன்ஜினுக்கு இந்த வெட்சம் லூப்ரிகேஷன் யூஸ் பண்ணுவாங்க. ஜெனரலி ஸ்மால் பெட்ரோல் அண்ட் டீசல் இன்ஜின் யூஸ் பண்ணுவாங்க. வெட்சம் இல்லாமல் ட்ரை சம்ப் லூப்ரிகேஷன் ஒன்று இருக்கு. ட்ரை சம்ப் லூப்ரிகேஷன் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 ஸ்ட்ரோக் இன்ஜின், ஜெனரலி லார்ஜ் ஸ்டேஷனரி அண்ட் ஏர்கிராஃப்ட் இன்ஜினுக்கு ட்ரை சம்ப் லூப்ரிகேஷன் யூஸ் பண்ணுவாங்க. கூலிங் சிஸ்டம் இரண்டு வகை ஒரு ஐசி இன்ஜின் யூஸ் பண்ணுறது. இது ஏர் கூலிங் சிஸ்டம் அண்ட் வாட்டர் கூலிங் சிஸ்டம் சொல்லிட்டு ரெண்டு வகை சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏர் கூலிங் சிஸ்டத்தை பற்றி பார்ப்போம். ஏர் கூலிங் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நம்ம என்னன்னா டியூ டு தி டைரக்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஹீட் வந்து நடக்குது. இங்கே வந்து ஏர் கூலிங் சிஸ்டத்தில் நேரடியாகவே டைரக்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஹீட் ஃப்ரம் இன்ஜின் டு ஏர், நோ வாட்டர் ஜாக்கெட், ரேடியேட்டர் அண்ட் வாட்டர் பம்ப் ஆர் ரெக்வயர்ட். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா வெயிட் வந்து கம்மியாக இருக்குது, வெயிட் இஸ் ரெடியூஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஏர் கூலிங் சிஸ்டத்தோட நன்மைகள்னு வச்சுக்கலாம். நீட் ஃபார் பம்ப், ரேடியேட்டர், அதனால இது இன்க்ரீஸ் த வெயிட் அண்ட் ஏர் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் வெஹிக்கிள். வெஹிக்கிள் வந்து இப்போ வெயிட் ஆச்சுன்னா அப்போ அது ஏர் ரெசிஸ்டன்ஸும் உண்டு பண்ணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வெயிட் அதிகமாக இருக்கு, ஏர் ரெசிஸ்டன்ஸை வந்து உண்டு பண்ணுறது. இன்ஜின் இஸ் ஸ்மாலர் இன் சைஸ். ஸோ டிசைன் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது ஏர் கூலிங்கில். இங்கே வாட்டர் கூலிங்கில் வந்து இன்ஜின் ஹேஸ் எ லார்ஜ் டைமென்ஷன். ஸோ அதனால டிசைன் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது அப்படின்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏர் கூலிங்கில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா வார்ம் அப் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் ஏர்,
cooled engine is better அப்படின்றாங்க. வார்ம் அப் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டரா இருக்கு. ரிசல்ட் இன் வியர் லோ வியர் டு சிலிண்டர் அப்படின்றது வார்ம் அப் பெர்ஃபார்மன்ஸ் பெட்டரா இருக்கனால லோ வியர் இன் சிலிண்டர் அப்படின்றது ஏர் கூலிங்ல தெரிஞ்சுக்கலாம். ஆனா வாட்டர் கூலிங்ல வார்ம் அப் பெர்ஃபார்மன்ஸ் இஸ் புவர் அப்படின்றாங்க. ரிசல்ட் இன் கிரேட்டர் சிலிண்டர் வியர் அப்படின்றது வாட்டர் கூலிங்ல வார்ம் அப் பெர்ஃபார்மன்ஸ் வந்து புவரா இருக்கனால ரிசல்ட் இன் த கிரேட்டர் சிலிண்டரிக்கல் வியர் அப்படின்றாங்க. அடுத்தது இந்த ஏர் கூலிங்ல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சி ஆஃப் ஏர் கூல்ட் இன்ஜின் இஸ் லோயர் டியூ டு த ஹையர் சிலிண்டர் ஹெட் டெம்பரேச்சர். இங்கே வந்து ஹையர் சிலிண்டர் ஹெட் டெம்பரேச்சர்னால வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சி வந்து ஏர் கூல்ட் இன்ஜினுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் இங்கே வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சி ஆஃப் வாட்டர் கூல்டு இன்ஜினுக்கு வந்து ஹையராக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏர் கூலிங் cannot be employed for high specific output engines. அவுட்புட் அதிகமாக இருக்க இன்ஜினுக்கு ஏர் கூலிங்கை நம்ம பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. டியூ டு த காம்ப்ளெக்ஸ் நேச்சர் ஆஃப் த திங்ஸ் ரெக்வயர்டு. அப்போ ஏர் கூலிங் பண்ணுங்க உங்களுக்கு திங்ஸ் வந்து காம்ப்ளெக்ஸ் இதுவாகும் அப்படின்னு. அடுத்தது வாட்டர் கூலிங் சிஸ்டத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெக்வயர்ட் மோர் மெயின்டெனன்ஸ் அண்ட் அஸ் லைட் லீக்கேஜ் ஆஃப் ரேடியேட்டர் மே ரிசல்ட் இன் தி இன்ஜின் பிரேக் டவுன். லீக்கேஜ் தண்ணினா லீக் ஆகும் இல்லையா? ஸோ லீக் ஆச்சுன்னா வந்து நமக்கு பிரேக் டவுன் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும், ஒரு இது இருக்கும். கண்ட்ரோல் ஆஃப் த கூலிங் சிஸ்டம் இஸ் மச் ஈஸியர். ஏர் கூலிங்கில் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே வாட்டர் கூலிங்கில் கண்ட்ரோல் ஆஃப் வாட்டர் கூலிங் சிஸ்டம் இஸ் கம்பேரிட்டிவ்லி டிஃபிகல்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போது ஃபயரிங் ஆஃப் ஆர்டர் ஆஃப் த ஐசி இன்ஜின் பார்க்க போகிறோம். ஃபயரிங் ஆர்டர் என்ன சொல்லுதுன்னா ஃபயரிங் ஆர்டர் ஆஃப் த இன்ஜின் இஸ் எ சீக்வன்ஸ் இன் விச் மல்டி சிலிண்டர் இன்ஜின்ஸ் ஆர் ஃபிக்ஸ்டு. மல்டி சிலிண்டர் இன்ஜினை நம்ம நினச்ச மாதிரி ஃபிக்ஸ் பண்ண முடியாது, ஒரு சீக்வன்ஸில் தான் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. அந்த சீக்வன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுற சீக்வன்ஸுக்கு பேர் தான் ஃபயரிங் ஆர்டர். அந்த சீக்வன்ஸை ஃபிக்ஸ் பண்ணால் அந்த ஆர்டர் தான் அது ஃபயரும் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபயரிங் ஆர்டர் இஸ் மெயின்டைன் ஃபார் ப்ராப்பர் பேலன்சிங் ஆஃப் இன்ஜின். இன்ஜின் வந்து ப்ராப்பராக பேலன்ஸாக இருக்கிறதுக்காக பண்ணுறாங்க. அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆஃப் அன்பேலன்ஸ் ஃபோர்ஸ் அதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு 2 சிலிண்டர் இன்ஜினில் நம்ம பண்ணும்போது 1 2 இல்லாட்டி 2 1 அப்படின்னு அறியலாம். 3 சிலிண்டர் வந்து 1 3 2 அப்படின்வாங்க. ஏன்னா பக்கத்தில் 1க்கு அப்புறம் 2 போடக்கூடாது, ஒன்று பக்கத்தில் இருக்கிற நம்பர் அப்படிங்கிறது. அப்புறம் 4 சிலிண்டர் 1 2 4 2 இல்லாட்டி 1 3 4 2 அப்படின்னு சொல்லலாம். 1 3 4 2 அப்படின்னு சொல்லலாம். 5 சிலிண்டர் வந்து 1 2 4 5 3 யூஸ் பண்ணிக்கிறானுங்க. 6 சிலிண்டர் வந்து 1 5 3 6 2 4 1 3 5 6 2 4 அப்புறம் 1 3 2 6 4 5 இதெல்லாம் காமன்லி யூஸ் ஃபயரிங் ஆர்டர் அப்படின்றாங்க. நம்ம கொஸ்டினை பார்க்கும்போது ஃபயரிங் ஆர்டரில் எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசிஷனை எடுத்துக்கணும்.